ஸோ டோஷினி பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான ராசியான பொண்ணு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மதியம் பிறந்தா. ஸோ பிறந்தப்ப என்னால் அந்த ஒரு ஹாப்பினஸ்ஸை அடக்கவே முடியல. அவ்வளோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அவள் பிறந்ததுலேருந்து எங்களுக்கு பார்த்து வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் தான். அப்போலேருந்து எங்களுக்கு வாழ்க்கையில் ஸ்லோவாக நாங்கள் நல்ல நிலைமைக்கே ரெண்டு பேருமே நல்ல நிலைமைக்கு வந்துட்டோம். அவள் நிறைய ஸ்ட்ரகிளில் தான் பிறந்தா. அவள் பிறந்த ப்ரெக்னென்சியில் இருக்கோம். ஒரு 2 இயர்ஸ் அவள் நிறைய கஷ்டப்பட்டா. ஏன்னா அப்போ எங்களோட லைஃப் ரொம்ப ஸ்டேபிளாக இல்லை. நம்ம சிங்கப்பூரில் இருக்கிறதா இந்தியாவில் இருக்கிறதா. ஆனால் அவள் நிறைய எங்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணா. எங்கள் பேரண்ட்ஸோடு தான் இருப்பாள் மோஸ்ட்லி. நான் படிக்க போவேன், அப்பா வேலைக்கு போவாங்க, நிறைய கஷ்டப்பட்டேன். ஆனால் 3 இயர்ஸ்க்கு அப்புறம் அதுக்கெல்லாம் சேர்த்து நம்ம அவளை ரொம்ப நல்லா பார்த்துருக்கோம். அதனால் அவள் ரொம்ப பொறுப்பாகவும் இருப்பாள். சின்ன வயசு ஒரு 2 இயர்ஸ் தான் ஆகும். ஆனால் சைல்ட் கேரில் நம்ம விட்டப்போ அம்மா நீ கவலைப்படாமல் போயிட்டு வா, நான் இங்கே இருக்கேன் அப்படின்லாம் சொல்லுவாள். ஸோ அந்த சின்ன வயசில் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும் அவளை சைல்ட் கேரில் விட்டுட்டு வேலைக்கு போகிறவங்க. ஆனால் அவள் நம்மளுக்கு தைரியம் சொல்கிற அளவுக்கு மெச்சூராக இருப்பாள். ஸோ இன்னமும் நம்மளுக்கு எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும் அவள் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாள். நம்மளோட நம்ம சொல்கிறதுக்கெல்லாம் அவள் ஒரு ரொம்ப பொறுப்பாக ஃபேமிலியோட இதை புரிஞ்சுக்குவா எது சொன்னாலும். அது மாதிரி பார்த்திங்கன்னா சைல்ட் கேரில் காலைல அவங்க அம்மா விட்டுட்டு போவாங்க. எனக்கு அப்போ ஆஃபீஸில் ஒரு 4 மணிக்கு வேலை முடியும். ஸோ 4 மணிக்கு வேலை முடிஞ்சு நான் 4:30க்கு வருவேன். அதை அப்படியே கண்ணாடியிலேருந்து பார்த்துட்டே இருப்பேன், அப்பா எப்போ வருவாங்கன்னு. ஸோ நானும் அப்போ பார்த்திங்கன்னா பஸ் எடுத்து ரஷ் பண்ணி அவளை போய்ட்டு 4:30லேருந்து 4:40க்குள்ளே அவளை இது பண்ணுவேன். அப்போ பாப்பா பார்த்திங்கன்னா 1.5-2 வயசு இருக்கும். அவள் வெயிட் பண்ணிகிட்டே இருப்பான் எனக்காக. நானும் எப்படியாவது போய் பாப்பா இது பண்ணிடுன்னு சொல்லிட்டு போயிட்டு அவளை பிக்கப் பண்ணிட்டு வருவேன்ட்டு. ஸோ அந்த மாதிரி ரொம்பலாம் கஷ்டப்பட்டேன். அது மாதிரி கொஞ்ச நாள் ஊருக்கெலாம் போயிட்டு, ஏன்னா எங்கள் 2 பேரும் அப்போ எங்களுக்கு வேலை 2 பேரும் வேலை கிடச்சிட்டு கொஞ்ச நாளைக்கு அவள் எங்கள் கூட சேர்ந்து இருக்க முடியல. அப்போ ஒரு 3 மாதத்துக்கு ஊருக்கு அனுப்பிச்சோம். ரொம்ப அங்கே ஊர்லேயும் போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுகிட்டு ரொம்ப எல்லாம் இது பண்ணிவிட்டு ரொம்ப இதுவாக இருந்தா என்னான்ட்டு. ரோஷினி, அப்பா வெரி ஹாப்பி அக்கேஷன். இதை அப்படியே மெயின்டைன் பண்ணு. பார்த்தோன்னா ஃப்யூச்சர்லேயுமே நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். இப்போ நமக்கு படிப்பு தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். நீ அதில் கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறேன். நல்லா படித்து நீ உன்னோட ட்ரீம் மாதிரி ஒரு லாயராகவோ இல்லைனா டாக்டராகவோ நீ ஆகி காட்டணும். அதுக்கு அப்பாவோட பெஸ்ட்டு வாழ்த்துக்கள் உனக்கு. நீங்கள் எப்போவுமே எங்களோட பெஸ்ட் சைல்டு, ரியலி ஹார்ட் ஒர்க்கிங் பர்சன். ஸோ அதே மாதிரி எப்போவுமே உன்னோட லைஃப்பில் உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்து நல்லா படிக்கணும். அதே மாதிரி பேரண்ட்ஸ் ஃபேமிலி எல்லோரையும் இப்போ எப்படி நீ கன்சிடரேட்டாக இருக்கியோ அதே மாதிரி இருக்கணும். உன்னால் முடிஞ்ச ஒரு எஃபர்ட் போடு. உனக்கு பிடிச்ச ஒரு பர்சனாக நீ லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும். வாட் எவர் த ப்ரொஃபஷன், உனக்கு அதில் ஒரு ஹாப்பினஸ் இருக்கணும். மற்றவங்களுக்காகவோ அப்பா அம்மாக்காகவோ நீ எதையும் செய்ய வேணாம். உனக்கு லைஃப் லாங் உனக்கு இந்த கரியர் நான் இந்த பர்சனாக இருக்க பிடிக்குதோ அது மாதிரி நீ ஆகணும். அதுக்கு எப்போவுமே அப்பா அம்மா உனக்கு துணையாக இருக்கும். விஷ் யூ குட் லக், குட் ஹெல்த், ஹெல்த்தியாக சாப்பிடு, நல்லா ரெஸ்ட் எடு, ஹாப்பியாக இரு. லைஃப்பில் ஹாப்பினஸ் இஸ் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணு, நல்லா படி. சின்ன சின்ன கண்கள் சிரிக்கிறதோ, கருவறை மீண்டும் மணக்கிறதோ, எட்டு வைத்து வானம் வருகிறதோ, தித்தி புயல் நெஞ்சில் மூழ்கிறதோ, கண்ணே இனி ஒரு போதும் பிரிவே இல்லை பிஞ்சே, நீ ஒரு கோடி தாயின் பிள்ளை, உறவெல்லாம் ஒன்றாக, விழியெல்லாம் தேனாக, இருளெல்லாம் தூளாக.
மொழியில் மாசில்லை, இது ஒரு வகை இரண்டாம் பிறவி, வாழ்வில் இனிமேல் குறையில்லை. யுத்தம் புரிகிற மண்ணில் மண்ணில் ரத்த பந்தம் போல் பலமில்லை. வா எழுந்திடு, வாழ் சுழற்றிடு, வான் கிழித்திடு, பயமில்லை. கீச்சை மறந்து போன கிளியின் மௌனம் போல இதயம் தவித்த போது நீ இசையாய் உள்ளே வந்தாயே, உறவெல்லாம் ஒன்றாக. ஆனந்தம் கூத்தாடும் அழகிய தருணமிது, பேரன்பு இசை பாடும் இறைவனின் புவனமிது. ஆனந்தம் கூத்தாடும் அழகிய தருணமிது, பேரன்பு இசை பாடும் இறைவனின் புவனமிது. புன்னகையில் கலப்படவில்லை, வாழ்க்கை இங்கே பெருங்கடல் இல்லை. சின்ன சின்ன கனவுகள் எல்லாம் வண்ணமயமாகவே இங்கே. மொழியில்லா இன்பம் இதுதான். நினைச்சாய் நிக்கிற நிலவா மீனுக்கிற, நினைச்சாய் நிக்கிற ஜீனிக்காரி, நிலவா மீனுக்கிற மாயக்காரி. கொதிரு ஜீரிப்புல ஜீனிக்காரி, என் உசுர ஊருக்கிற மாயக்காரி. ஜீனிக்காரி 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 என் மாயக்காரி. ஜீனிக்காரி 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 என் மாயக்காரி. வெங்காத்து மேல சாரல் மழை, வெள்ளாத்தி பார்வை மேல விழ. வெங்காத்து மேல சாரல் மழை, வெள்ளாத்தி பார்வை மேல விழ மேல விழ. நினைச்சாய் நிக்கிற நிலவா மீனுக்கிற, நினைச்சாய் நிக்கிற ஜீனிக்காரி, நிலவா மீனுக்கிற மாயக்காரி. கொதிரு ஜீரிப்புல ஜீனிக்காரி, என் உசுர ஊருக்கிற மாயக்காரி. பட்டு பஞ்சு காலத்தான் தொட்டு தாங்கவா, பொத்தி வச்ச தங்கச்சேலையே. கட்டு கூந்தல் வாசத்தில் மூச்சு வாங்கவா, கெட்டி வச்ச ஈச்சங்கோலையே. நீ உருவாஞ்சுருக்கா, நிறைய நினப்புல முழுக்கா. நீ உசுராங்கூட
வண்ணத்தாமரையே உன் எண்ணத்தில் சிறையே கார்மேகத்தில் உயிர் பூக்கும் மழையே வண்ணத்தாமரையே உன் எண்ணத்தில் சிறையே கார்மேகத்தில் உயிர் பூக்கும் மழையே கொஞ்சம் மொழி பாவையே கெஞ்சும் விழி பார்வையே நெஞ்சம் காற்றோடு காயும் தனியே வழிகள் சொல்லும் விழிகள் இங்கு கரையோ விழிகள் சொல்லும் மொழிகள் இங்கு உரையோ மொழிகள் சொல்லும் கவிகள் இங்கு சிறையோ கவிகள் சொல்லும் விழிகள் இங்கு பிறையோ என் செல்லமா நீ என் செல்வமா பதில் நீ சொல்லம்மா என் உயிர் காதல் கண்ணம்மா நாணங்களோ நகர்ந்திடும் மேகங்கள் குழலோ கோலங்களோ வரைதிடும் பாதங்கள் மலரோ காலங்கள் மாதங்கள் போனாலும் தேயாது தேடும் பார்வை எண்ணம் பாடும் கார்வை வண்ணம் கூடும் கோர்வை எண்ணம் தமிழ் பூந்தென்றனோ தேடும் பார்வை எண்ணம் பாடும் கார்வை வண்ணம் கூடும் கோர்வை எண்ணம் தமிழ் பூந்தென்றனோ உன்னை நாடும் மனம் இங்கு வாடும் வனம் என்னை தீண்டும் தினம் என் உயிர் கண்ணம்மா தேடும் பார்வை எண்ணம் பாடும் கார்வை வண்ணம் கூடும் கோர்வை எண்ணம் தமிழ் பூந்தென்றனோ நாணங்களோ நகர்ந்திடும் மேகங்கள் குழலோ கோலங்களோ வரைதிடும் பாதங்கள் மலரோ காலங்கள் மாதங்கள் போனாலும் தேயாது பூக்கள் பூக்கும் தருணம் மாறுயிரே பார்த்ததாருமில்லை புலரும் காலை பொழுதை முழுமதையும் பிறந்த போவதில்லையே நேற்று வரை நேரம் போகவில்லையே உனதருகே நேரம் போகவில்லை எதுவும் பேசவில்லையே இன்றேனோ எதுவும் தோன்றவில்லை இது எதுவோ இரவும் விடியவில்லை அது விழுந்தால் பகலும் முடியவில்லை பூந்தளிரே வார்த்தை தேவையில்லை வாழும் காலம் வரை பார்வை பார்வை மொழி பேசவே நேற்று தேவையில்லை நாளை தேவையில்லை இன்று இந்த நொடி போதுமே வேறென்று வித என்று வீழ்த்தூவும் மழை என்ற இதயன்னை இவள் தோட்டம் பூ பூக்குதே வாலின்றி போரின்றி வலிக்கின்ற யுத்தம் என்று இதயன்னை இவனுக்குள் என வெல்லுதே இதயம் முழுக இருக்கும் இந்த தயக்கம்
அது கிடைத்தால் சொல்ல வேண்டும் எனக்கும் முதலிரே. மயில் போல பொண்ணு ஒண்ணு
கிளி போல பேச்சு ஒண்ணு மயில் போல பொண்ணு ஒண்ணு கிளி போல பேச்சு ஒண்ணு மயில் போல பொண்ணு ஒண்ணு கிளி போல பேச்சு ஒண்ணு கோயில் போல பாட்டு ஒண்ணு கேட்டு நின்னு மனசு போன இடம் தெரியல அந்த மயக்கம் எனக்கு இன்னும் தெரியல மயில் போல பொண்ணு ஒண்ணு பொண்ணு ஒண்ணு வண்டியில வண்ண மயில் நீயும் போனா சக்கரமா என் மனசு சுத்துதடி மந்தார மல்லி மறுகொழுந்து செண்பகமே உன முறியா பூவே என முறிச்சாதே நடியோ தங்க முகம் பார்க்க தினம் சூரியனும் வரலாம் சங்கு கழுத்துக்கே பிற சந்திரன தரலாம் குயில் போல பாட்டு ஒண்ணு கேட்டு நின்னு மனசு போன இடம் தெரியல அந்த மயக்கம் எனக்கு இன்னும் தெரியல மயில் போல பொண்ணு ஒண்ணு கிளி போல பேச்சு ஒண்ணு வெள்ளி நீலா மேகத்துல வாரது போல் மல்லிகைப்பூ பந்தாலும்